గవర్నర్ మేడం రొటేరియన్ చేసిన తర్వాత మేడం డిప్యూట్ ప్లేస్ నుంచి सर एल पांग ओर सर
సార్ ఫోటోస్ ఓకే ఓకే థ్యాంక్ యూ Most respected president of Indian Medical Association, Tirunelveli chapter, Dr. Roy, Office Bearers, Dr. Prem Chandran, the president of Rotary Club of Tirunelveli Town, Assistant Governor Dr. Daniel, and my dear friends in Rotary and friends in medical fraternity. It really gives me a great pleasure to be on this occasion in celebrating the Doctors' Day. Doctors are really angels in disguise. And this, for the past one year, we have heard about spine flu, but this COVID really has put everything upside down. And the only hero who stood for us as a warrior is our doctors. Really, hats off to all the doctors. Rotary, I have seen that Rotary is being performing well in different kinds of services, different avenues of services. But fortunately, most of the clubs, I could see that success in services because of the members who are into the profession of doctors. It is because of that. Because health camp, especially medical camps, they reach out to plenty of people who need this medical support. And the Rotarians and the doctors, they play a vital role in this. So on this day, especially the first day of the Rotary year and the Doctors' Day, together having celebrating this, really I feel great, happy in this actually. See, I'm very proud of the doctors in Tirunelveli because I'm happy to say that in Tirunelveli, we have treated more than 4,000 foreign patients so far on records. Really hats off to all the doctors. I still remember right from 2007 when this medical tourism, I started a medical tourism company, and Dr. Rajendra Ratnam was the first person to carry out a surgery during 2007, right from then till today. And now we have got really quality doctors, and the neighboring country, Republic of Maldives, they are really appreciating Tirunelveli doctors. They call it as a health village. Tirunelveli is a health village. So I'm really proud of the doctors of Tirunelveli. And my special greetings to Rotarian Dr. Jailal. And my special greetings to Rotary Governor Jacinda Ma'am. Congratulations to you. And few other members like stalwarts like Dr. Angurajan, who really contribute a lot to the society. And few more on the dais like Dr. Roy, who are really passionate towards this profession. So thanks to all the doctors, and really it's happy to be with you all, and thank you so much. Thank you. On this auspicious day, on behalf of Rotary Club of Tamarabarani, we are happy to donate 100 PPE kits to IMA Association, Indian Medical Association. I request them to pass it out to any needy primary health center so that they may make use of it. Thank you. President. Okay. Thank you. It gives me immense pleasure to felicitate on this auspicious evening on the occasion of Doctors' Day, which is held on July the 1st. We are into the second program, both PKS, Dr. and PKS, and one was the Rotary Day. Today is both the Doctors' Day and the Rotary International Official Day that we commemorated. And today we have also celebrated Doctors' Day in our club, because we are really grateful for the work, and we are always indebted
to the doctors who are respected as angels. So at this point of time, I would like to thank all the doctors who were on the war front during the pandemic situation, you know, that shook our world. So at this gesture, I would also like to thank all the doctors, especially Rotarian Dr. Premachandran sir, who is here in our midst. Rotary has been given a very great task of saving the humanity, and I take this opportunity to thank the IMA chapter, Tirunelveli of Tirunelveli, and Pastor Sandhanarabar in PKS, past President, Rotarian Dr. Divahar, President and Secretary of this auspicious evening. Thank you so much. Thank you, Daniel sir. Now we request the State Secretary, Tamil Nadu State. Of IMA Tirunelveli and other IMA branches and members of the Rotary Tirunelveli. So, இன்னைக்கு வந்து ஜூலை 1, 2021. ஸோ நம்ம எதுக்காக கொண்டாடுறோம்ங்கிறத நம்மளுடைய பிரசிடென்ட் சார் சொன்னாங்க. டாக்டர் பி சி ராய், பி சி ராய் அவார்டு பற்றியெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அவருடைய பிறந்த நாள் மற்றும் இறந்த நாள் ரெண்டுமே இதே தான். ஸோ அவர் எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னா, அவர் ஒரு ஃபிசிஷியனாக இருந்திருக்கிறார், சர்ஜனாக இருந்திருக்கிறார். ராயல் காலேஜ் ஆஃப் சர்ஜன் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுலேயும் அவர் மெம்பர். ராயல் காலேஜ் ஆஃப் ஃபிசிஷியன் யூகேல இருக்கு, அதுலேயும் அவர் மெம்பர். முதல் இந்தியன், ரெண்டுத்துலேயும் மெம்பராக இருக்கக்கூடிய ஒரு டாக்டர். அது மட்டும் இல்லாமல் அரசியல்லையும் இருந்திருக்காரு, வெஸ்ட் பெங்கால் பெங்காலுடைய முதலமைச்சராக இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அண்ணல் காந்தியடிகளோட நெருங்கிய தொடர்புல இருந்திருக்காரு, சுதந்திர போராட்டத்தில் அதிகமாக பங்கேற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஐஎம்ஏ நம்மளுடைய இந்திய மருத்துவச் சங்கம் உருவாவதற்கு முக்கியமான ஒரு காரணமாக இருந்திருக்கிறார். இந்தியன் மெடிக்கல் கவுன்சில், இப்போ நேஷனல் மெடிக்கல் கமிஷன் சொல்லக்கூடிய அது உருவாவதற்கு முக்கியமான காரணமாக இருந்திருக்கிறார். நம்மளுடைய நாட்டில் வந்து பல்வேறு மருத்துவமனைகள் உருவாவதற்கு பல முயற்சிகளை எடுத்திருக்கிறாங்க. ஸோ அவ்வளோ முக்கியமான ஒரு ஆள். ஸோ அவர் பாரத ரத்னா விருதை 1961 பெற்றிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த வருடமே அவர் இறந்துட்டார், 1962. அதுலேருந்து வருடா வருடம் நம்மளுடைய நாடு வந்து பிசி ராய் என்ற அவார்டை, விருதை மருத்துவர்களுக்கு, சிறந்த மருத்துவர்களுக்கு நம்ம நாட்டில் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை தான் நம்ம இப்போ கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ இந்த தருணத்தில் மக்களுக்கு கேட்கக்கூடிய முக்கியமான இது, நீங்க தயவு செய்து இந்த SMS, அதாவது சோசியல் டிஸ்டன்சிங் அண்ட் மாஸ்க் அண்ட் சானிடைசேஷன், இதை வந்து கண்டிப்பா பிராக்டிஸ் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒரு விஷயம், வேக்சினேஷன், தடுப்பூசி கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஸோ இந்த நேரத்தில் மருத்துவர்கள் சார்பில் அரசாங்கத்துக்கும் கேட்டுக்கொள்வது, மருத்துவர்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய போராட்டங்கள் மற்றும் வன்முறைகளை வந்து தடுப்பதற்கு கடுமையான சட்டங்கள் இயற்ற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கலப்பட மருத்துவம், இந்த மிக்சோபதி சொல்லக்கூடிய இந்த கலப்பட மருத்துவத்திற்கு எதிராக எல்லா முயற்சிகளும் எடுக்க வேண்டும். அலோபதி மருத்துவத்துறையின் புனிதத்தன்மையும், நம்ம அதனுடைய இதை வந்து எந்த டேமேஜும் பண்ணாம அதை கொண்டு வந்தாதான் எவ்வாறு ஒரு பெருந்தொற்றை காப்பாற்ற முடியுங்கிறத நம்ம பிராக்டிக்கலா பார்த்துட்டோம். கோவிட வந்து எப்படி நம்ம அலோபதி சிகிச்சை மூலமாக காப்பாற்ற முடியும் என்பதை நம்ம கண்கூட பார்த்துட்டோம். ஸோ இந்த ரெண்டு கோரிக்கைகளையும் மருத்துவர்கள் சார்பாக நான் வைத்துக் கொள்கின்றேன். ஸோ இன்னைக்கு இந்த மீட்டிங் எந்த நோய்களுக்கும் மற்றும் ஜெசிந்தா மேடம் அவர்களுக்கும், வந்திருக்கக்கூடிய அனைத்து ரோட்டரி ஆஃபீஸ் வீரர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை ஐஎம்ஏ திருநெல்வேலி சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்லாமல் நம்மளுடைய இந்த ஈவெண்ட்டை லைவ்லியாக மாற்றிய நம்மளுடைய பாஸ்ட் பிரசிடென்ட் டாக்டர் பிரேமச்சந்திரன் அவர்களுக்கு சிறப்பான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய பாஸ்ட் பிரசிடென்ட் டாக்டர் அன்புராஜன் சார், இன்று அவர்களுக்கு வந்து ஒரு நேஷனல் லெவலில் ஒரு விருது கிடைச்சிருக்கு, கோவிட் வாரியர் விருது டெல்லியில் கொடுத்துருக்காங்க. அதையும் இன்னைக்கு ஜூம் மீட்டிங்ல, அந்த மீட்டிங்ல வந்து நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களே பங்கேற்று இருக்காங்க. அந்த இதில் அவருக்கு அந்த விருது கிடைச்சிருக்கு. அதுக்கும் அவர்கள் எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது போன்ற இதன் மூலமாக இளைய தலைமுறை டாக்டர்கள், மருத்துவர்கள் வந்து அவர்களுக்கு நல்ல இன்ஸ்பிரேஷன் வரணுங்கிறதையும் கேட்டுக்கொள்கின்றேன். நம்மளுடைய ஒற்றுமை ஓங்க வேண்டும். ஒற்றுமையாக இருந்தால்தான் நம்ம நம்மளை நோக்கி வரக்கூடிய அது நோயாக இருந்தாலும் சரி, வேறு எந்த வகையான தொந்தரவுகளாக இருந்தாலும் சரி, நம்ம அதை வந்து எதிர்த்து நிற்க முடியும் என்பதை நம்ம கண்கூட பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ மீண்டும் அனைவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை ஐஎம்ஏ திருநெல்வேலி சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை ஹாப்பி டாக்டர்ஸ் டே, இனிய மருத்துவ தின நல்வாழ்த்துக்கள். நன்றி. Thank you all. Thank you all. Rashi. Rashi.